நல்லது. சோ ஹலோ गाइस சொல்லுங்க டிகிரா சனி வீடியோனா வேற லெவல்ல சேர வீடியோ. சோ ஆக்சுவலி இன்னைக்கு வந்து ஒரு டியூஸ்டே அதுமா வேற லெவல்ல வெரி தரமா ஸ்டாக் இறக்கிருக்கோம் சரிங்களா. சோ சரியான ஆஃபருங்க. இன்னைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நாள் சரிங்களா. சோ அதனால நம்ம வேற லெவல்ல செலிப்ரேட் பண்ணனும். சோ சரியான ஆஃபர் சரிங்களா. அதனால பயங்கர ஆக்டிவா இருக்கணும், பயங்கரமா இருக்கணும் சரிங்களா. சோ இப்போ வந்து என்ன செய்ய போறோம்னா ஏகப்பட்ட ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. கிட்டத்தட்ட 25,000 இருக்கும் இந்த ஸ்டாக்கோட வேல்யூ. ஸோ இது எல்லாமே பயங்கர ஆஃபர் ப்ரைஸ்ல கொடுக்க போறோம். ஸோ இந்த ஆஃபர்ல எங்களுக்குலாம் வேணும் ப்ரோ அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸோ எங்க ஷாப் வந்து திருநெல்வேலியில் இருக்குங்க. ஸோ 2 கடை இருக்கு. ஸோ எப்படி வரணுங்கிற வீடியோ எண்ட்ல கொடுத்துருக்கோம், ஷாப் லொகேஷன் நீங்க கீழே கொடுத்துருக்கோம். ஸோ பார்த்துட்டு வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பல பெல் ஐகான் பண்ணாதான் இதே மாதிரி அடுத்த ஆஃபர்ஸ் வந்துட்டு இருக்கும் சரிங்களா. ஸோ வாங்க அப்படியே பிரிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ சரியான ஆஃபரு. ஸோ கடன் பிரிச்சாகணும். ஸோ இன்னைக்கு வேற லேட் ஆயிடுச்சு பிரிக்கிறதுக்கு. ஸோ வந்து ஆல்பினோ டைகர் பார்க் என்ன ப்ரோ டைகர் பார்க் மாதிரியே இல்லை அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. ஸோ நம்ம வந்து இதை வந்து அந்த தண்ணியில் போட்ட அப்புறம் அந்த ஸ்ட்ரெஸ் ரெடியூஸ் ஆகிடும். ஸோ அப்போ வந்து இன்னுமே உங்களுக்கு அழகாக தெரியும் சரிங்களா. இது வந்து ஆல்பினோ டைகர் பார்க். நம்ம கிரீன் டைகர் பார்க்லாம் வாங்கினீங்க இல்லையா 35 rupees சொல்லிட்டு. ஸோ அதை மாதிரி இது ஆல்பினோ. ஸோ ஆல்பினோ வெள்ளையில் நம்ம லைட்டாக ரெட்டிஷாக இருக்கும், நல்லா இருக்கும், ரொம்ப அழகான இது. நம்ம இது வரைக்கும் எடுத்ததில்லை, இந்த தடவை எடுத்துருக்கோம். கண்டிப்பாக எல்லாருமே ஒன் டைமாக ட்ரை பண்ண வேண்டியது. ஸோ டைகர் பார்க் லவர்ஸ்க்குலாம் சரியான ஒரு ஃபிஷ் இது. ஸோ இது எல்லாமே என்ன ரேட்டில் போகிறோம்னா பயங்கர ரேட்டு வெளியே அப்படின்னா நம்மகிட்ட என்ன ப்ரைஸ் அப்படின்னாக்க நம்ம அதே டைகர் பார்க் ரேட்டு தான் கொடுக்க போகிறோம். க்ரீன் டைகர் பார்க் ரேட்டு தான் கொடுக்க போகிறோம். 35 ரூபா தான் ஜோடி. ஆல்பினோ டைகர் பார்க்கும் 35 ரூபா ஜோடி. முடிஞ்ச லெவலில் சீக்கிரம் வந்து வாங்கினீங்கன்னா மட்டும்தான் கிடைக்க போகுது சரிங்களா. இது தண்ணியில் நம்ம டேங்க்ல பிரிச்சா அப்புறம் இன்னுமே அழகாக தெரியும் சரிங்களா. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஃபிஷ். ஸோ இது பாருங்க ஃபீடிங் வாலிஸ் வந்திருக்கு, ஏகப்பட்டது வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் என்ன ரேட்டு கொடுக்கணும், பீஸ் 2 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம் சரிங்களா. பீஸ் வந்து வெறும் 2 ரூபா. ஸோ வெறும் 2 ரூபாயிலேருந்தே நம்மகிட்ட வந்து ஃபிஷ்ஷஸ் அவைலபிள் சரிங்களா. ஸோ 2 கடைக்கும் போயிடும் இந்த மீன். வெறும் 2 ரூபா. ஒரு மீனோட விலை 2 ரூபா, ஜோடியே 4 ரூபா தான். சீக்கிரம் வாங்கிக்கோங்க சரிங்களா. ஸோ இதில் வந்து வெறும் தெரிஞ்சு கம்மியாக தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ முடிஞ்ச லெவலில் உங்களால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் போய் வாங்கிக்கோங்க. வெறும் 2 ரூபாயிலேருந்தே திருநெல்வேலியில் யாராலையும் தர முடியாத ஒரு ஆஃபரு. 2 ரூபாயிலேருந்தே ஃபிஷ்ஷஸ் வந்து அவைலபிளாக இருக்குது சரிங்களா. ஜஸ்ட் 2 rupees தான் சரிங்களா. யாருனாலும் வாங்கிக்கலாங்க, யாருனாலும் வாங்கிக்கலாம். எப்படி போடுங்க ப்ரோ, ஏகப்பட்டது இருக்கு. என்ன மெதுவா போடணும், மீனுக்கு எதுவும் ஆயிரம். சரி சரி சரி, நான் அப்படி வேகமா போகும்போது இதெல்லாம் பிரிக்க முடியும். ஸ்லோவா பண்ணி இல்ல சில பேர் நிறைய பேர் டவுட் இருக்கு, அந்த மீனை வந்து பாடப்படுத்தாதீங்க. நீங்க வந்து அந்த மீனை உயிரா பார்க்க மாட்டீங்க, வெறும் கவரா பாக்கீங்க, குட்டா பாக்கீங்கன்னு சொல்றீங்க. நான் மீன் ஐயோ செல்லம் அப்படின்னு வச்சுட்டு கடையை கொடுத்துட்டு இருந்தேன்னா எனக்கு வந்து லேட் ஆயிடும். லேட் ஆயிட்டுனா என்ன பண்ணுவாங்க, ஸ்கிப் பண்ணுவாங்க. இல்ல ஸ்கிப் பண்ணுவாங்க. ஏற்கனவே மக்கள் வந்து ஃபுல்லா பார்க்காம கடைசி எண்டில் எப்படி ஒன்று வீடியோ கூட பார்க்காம நான் அங்கே நின்னேன் இப்படி சுத்தினேன், உங்க கடை எங்க இருக்குன்னே தெரியல அப்படிம்பாங்க. ஸோ அதனாலதான் கடை நம்ம போறது சரிங்களா. ஸோ 2வது பாக்ஸ் போகலாம், கடையெல்லாம் போய் ஆகணுங்க. ஆல்பினோ டைகர் பார்ப் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபிஷ். ஜோடி வெறும் 35 ரூபா. ஆல்பினோ டைகர் பார்ப் எவனாலும் தர முடியாங்க, நம்ம கொடுக்குறோம் திருநெல்வேலியில சரிங்களா. பாருங்க பெரிய பெரிய மாலிஸ், நல்ல சைஸ் இருக்கு இந்த தடவை. ஸோ இதெல்லாம் என்ன ரேட்ல போறோம்னா பெரிய பெரிய சைஸ் இருக்கு, இவ்வளவு சைஸுக்கு இருக்குங்க மாலிஸ். என்ன ரேட் போறோம்னா பீஸ் வெறும் 5 ரூபாய்க்கு தர போறோம். நல்ல ஆஃபர் எனக்கு தெரிஞ்சது. நிறைய குட்டி கூட போட்டிருக்கிறதுல சரிங்களா. முடிஞ்ச லெவலில் சீக்கிரம் வாங்க. ஜோடியே 10 ரூபா சரிங்களா. 10 ரூபா தான் ஜோடி, பீஸ் வெறும் 5 ரூபா தான். முடிஞ்ச லெவலில் ஆனால் சீக்கிரம் வந்தால் மட்டும்தான் கிடைக்கும். கம்மியாக தான் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு சரிங்களா. கம்மி கலெக்ஷன்ஸ், நிறைய கலர்ஸ், ஏகப்பட்ட ஆஃபர், சரியான ஆஃபர்ல கொடுக்க போறோம். ஸோ அடுத்து 3வது பாக்ஸ். பயங்கர ஆக்டிவா இருக்கணும் நீங்க. ஸோ டைகர் பார்ப்புங்க. ஸோ இதெல்லாம் என்ன ரேட்ல கூட கொடுக்க போறீங்கன்னா வெளியே என்ன ப்ரைஸ்ல உங்களுக்கு எல்லாம் கொடுப்பாங்க, நம்ம என்ன ரேட்ல கொடுக்க போறோம்னு பாத்தீங்க அப்படின்னாக்க ஜோடி வெறும் 15 ரூபாய்க்கு தரப்போறோம். சீரியஸ்லி சான்சஸ் கிடையாது, பட் இருந்தாலும் கொடுக்குறோம் சரிங்களா. டைகர் பார்ப்பு, நார்மல் டைகர் பார்ப்பு, ஜோடி வெறும் 15 ரூபா. நல்ல குவாலிட்டியில வந்திருக்கு சரிங்களா. செமையா வந்திருக்கு. 2 கவர் வந்திருக்கு. முடிஞ்ச லெவலில் சீக்கிரம் வந்து வாங்கிக்கோங்க, சீக்கிரம் வந்து வாங்கிக்கோங்க. நீ எதுக்கு சொல்றேன்னா நீங்க பார்த்துட்டு நிதானமா இப்படி படுத்து சாயமானமா படுத்துட்டு பாக்குறீங்க, நீங்க வந்து பாப்பீங்க காலியா இருக்கும். நான் அப்புறம் வந்துட்டு என்ன ப்ரோ நீங்க வழி சொல்லாண்டாமா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. சீக்கிரம் வாங்க சொல்றேன், சீக்கிரம் வந்துருங்க அவ்வளவுதான் சரிங்களா. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை போடுறேன்னா செவ்வாய்க்கிழமை வந்தா மட்டும்தான் கலெக்ஷன் பார்க்க முடியும். நாளைக்கு வந்து கிடையாது சரிங்களா. ஆஃபர்லாம் ஆஃபர் அன்னைக்கு வாங்கிடுங்க. நீங்க சீக்கிரம் வாங்கன்னு சொன்னீங்களா, இன்னைக்கு ஸ்டாக் வரும்னு சொன்னதுனால சீக்கிரம் காலையிலே வந்துட்டாங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப். சரி டன் சொல்றாரு. சோ விரோடெட்ரா பொறுத்தல உள்ள ஏகப்பட்ட கலர்ஸ் வந்திருக்கு. பீஸ் வெறும் 15 ரூபா, ஜோடி வெறும் 30 ரூபாய்க்கு தர போறோம். வாய்ப்புகளே கிடையாது, இருந்தாலும் கொடுக்குறோம் சரிங்களா. ஸோ அப்புறம் ரெட் சில்லி ஆஸ்கர். ஸோ இது வந்து
ஒரு பிளான் இல்லை, பட் இருந்தாலும் வந்துருச்சு. ஸோ இது வந்து என்ன அப்படின்னாக்க, ஸோ நிறைய பேர் அந்த டைகர் ஆஸ்கர் வாங்கியிருப்பீங்க. ஸோ அதிலே அந்த ஒயிட் டைகர் ஆஸ்கர் அந்த மாதிரிலாம் வாங்கியிருப்பீங்க. இது வந்து ரெட் சில்லி ஃபுல் ரெட்டு. ஸோ இதுலேயே வந்து ஃபுல் லெமன் அந்த கலரும் உண்டு. ஸோ இது நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்ததுனால எடுத்திருக்கோம். பேர் வந்து 450 rupees தான் கொடுக்க போகிறோம். சரிங்களா? இதுக்கப்புறம் ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்க போகிறீங்களா அப்படின்னாக்கா, ஆமாம், இது வந்து சீரியஸ்லி ஹோல்சேல் ரேட்டு தான், வாய்ப்புகளே கிடையாது. ரெட் சில்லி ஆஸ்கர் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, பியூட்டிஃபுல்லான ஃபிஷ்ஷு. என்ன ஆஸ்கர்னா மித்த மீன் கூட போட முடியாது. ஆஸ்கர் லவர்ஸுக்கு சரியான பேரு. இன்னைக்குள்ள அந்த மட்டும் தான் கிடைக்கும். ஏன் அப்படின்னாக்கா கலெக்ஷன் ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்கு, நிறைய கம்மி தான், 10 பீஸ் கூட இருக்காது. ஓரளவு நம்ம வைக்கிறோம், முடிஞ்ச அளவில் சீக்கிரம் தான் வாங்கிக்கோங்க. பேர் வெறும் 450 தான், 450. சீரியஸ்லி சார்ஜஸ் கிடையாது இந்த ரேட்டில். யாராலையும் சென்னையில் கூட தர வாய்ப்பே இல்லை, நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? தரப்பவே வாங்கிக்கோங்க, வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. 4வது பெட்டிங்க, வேற லெவல் பெட்டி. ஸோ பபுள் வராண்டா வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நார்மல் வராண்டா வந்துச்சு, பபுள் வராண்டா வரவே இல்லை. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க எப்போ அந்த பபுள் வராண்டா வருது, நாங்கள் அன்னைக்கு வாங்கினோம் ஆஃபரில், அடுத்தது வரவே இல்லைன்னு சொன்னீங்க. பபுள் வராண்டானா சதமாக இருக்கும். இது வந்து பபுளாக இருக்கும் அந்த சதையிலே. இது வந்து நிறைய பியூட்டிஃபுல்லாக இருக்கிறதுனால நிறைய போச்சு அன்னைக்கு ஒரு தடவை. இது வந்து ஜஸ்ட் வெறும் 110 ரூபாய்க்கு தர போகிறோம். வாய்ப்பே இல்லை, திருநெல்வேலியில் சீரியஸாக வாய்ப்பு இல்லை. 110 ரூபாய்க்கு ஜோடி. சரிங்களா? 110 rupees தான் ஜோடி. முடிஞ்ச லெவலில் சீக்கிரம் வந்து வாங்கினா மட்டும்தான் கிடைக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சீரியஸ்லே கிடைக்காது, நல்ல நல்ல பீசஸ் காலியாக இருக்கும். முடிஞ்ச லெவலில் சீக்கிரம் ஓடி வந்துருங்க, அதான் சொல்லுவேன். ஸோ எப்படி அவனுங்கிற வீடியோ கொடுத்துருக்குறேன். நல்லா இருக்கு, குவாலிட்டி சைஸ் நல்லா இருக்கு, குண்டுன்னு உருண்டையாக வந்திருக்கு. கோல்டு ஃபிஷ் லவர்ஸ்லாம் இருந்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக கேட்டிருந்தீங்க நிறைய பேர். நான் இன்னும் பெருசாலாம் கேட்டேன், கிடைக்கிறேன். சரிங்களா? கிடைக்கும். ஸோ அதனால முடிஞ்ச லெவலில் பவுல் வரண்டா வந்திருக்கு, நிறைய வந்திருக்கு. சரிங்களா? ஸோ அதனால சீக்கிரம் வந்து வாங்கிக்கோங்க. 110 தான் பேர். ஸோ அப்புறம் கொஞ்சம் பெரிய சைஸு நம்ம ஜம்போ சைஸில் பேண்டா மாலிஸ் வந்து வந்திருக்கு. சரிங்களா? இதெல்லாம் என்ன ரேட்டு ப்ரோனா, ஜோடியாக வந்து 35 தான். இதுவும் சீக்கிரம் முடிஞ்ச லெவலில் காலியாயிரும், சீக்கிரம் வந்தால் மட்டும் தான் கிடைக்கும். சரிங்களா? பேண்டா அதுவும் ஜம்போ சைஸு கிடைக்காது, எப்போவுமே கிடைக்காது, அவங்க தரம்பு தான் கிடைக்கும். ஸோ சீக்கிரம் வந்து வாங்கிக்கோங்க. ஸோ 5வது பெட்டி. இந்த போக இன்னும் ஒரு பெட்டி தான் இருக்குது, சீக்கிரம் பெருசாக பண்ணிடலாம். ஸோ கிரீன் ஜீப்ராஸ். ஸோ கிரீன் ஜீப்ரா நிறைய குறையுது. ஸோ அதனால கிரீன் ஜீப்ரா இல்லையே வந்து பிஸ்தா கிரீன் ஜீப்ராஸ்லாம் நிறைய வந்திருக்கு. சரி, என்ன ரேட்டுலாம் கொடுக்க போறீங்கன்னா, பேர் வெறும் 15 ரூபா தான். ஸோ பீஸ் வெறும் 7000 ரூபாய்க்கு கொடுக்கணும். சரிங்களா? சான்சஸே கிடையாது. திருநெல்வேலியில் யாராலையும் எவனாலையும் தர முடியாத ஒரு ரேட்டு நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? முடிஞ்சதுனால ஆனால் சீக்கிரம் வந்துருக்கு. ஸோ அப்புறம் வந்து கிரீன் விடோ வந்து தனியாக வந்திருக்கு. ஸோ இதை அன்னைக்கு கேட்டிருந்தேன் நான். கிரீன் விடோ இல்லைங்க, ஆல்பினோ விடோ. சாரி, பச்சை தண்ணியில் எதுவுமே தெரிய மாட்டேங்குது, நம்ம என்ன செய்யறது. ஸோ ஆல்பினோ விடலாம் என்ன ரேட்டில் ப்ரோ கொடுக்க போறீங்கன்னா, ஜோடி வேறு 5 ரூபா தான். என்ன ப்ரோ சொல்கிறீங்க, 5 ரூபாய்க்கு ஜோடியா? நம்ம கொடுக்குறோம், திருநெல்வேலியில் கொடுக்குறோம், 5 ரூபா தான் ஜோடி. மீன் குவாலிட்டி பார்த்து, சைஸ் பார்த்து, பீஸ் வேறு 2 ரூபா தான் மீன், ஜோடி வேறு 5 ரூபா. ஸோ எஸ், இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா, ஸோ கிரீன் ஜீப்ராஸ் எல்லாம் என்ன ரேட்டில் ப்ரோன்னா, வெறும் பீஸ் 7000 ரூபா தான். சான்ஸ் கிடையாது, இருந்தாலும் தரோம். பட் எனக்கு தெரிஞ்சு கம்மியாக தான் வந்திருக்கு. இது வந்து பத்தாது. சரிங்களா? நிறைய காலியாயிரும் கடகடான்னு. ஆனால் எனக்கு டார்க் கிரீன் தான் இல்லையே ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? உங்களுக்கு நல்லாயிருக்கும், சீக்கிரம் வேணால் வாங்கிக்கோங்க. ஸோ இது வந்து அந்த பேண்டாலேயே அந்த பெரிய சைஸ் சொல்லியிருந்தோம் இல்லையா, ஜம்போ சைஸு 35 ரூபா தான் ஜோடி. முடிஞ்ச நாளில் சீக்கிரம் வந்துருங்க. ஸோ இதுலேயே நார்மல் சைஸ் உங்களுக்கு வந்து மாலி வந்து 5 ரூபாய்க்கு சொல்லியிருந்தோம்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து அதிலே ஃபீடிங் சைஸு. இது வந்து ஆல்பினோ விடோங்க. ஸோ ஆல்பினோ விடலாம் என்ன ரேட்டில் ப்ரோ கொடுக்க போறீங்கன்னா, வெறும் பீஸ் 2000 ரூபா தான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஜோடி வெறும் 5 ரூபா தான். சரிங்களா? ஸோ முடிஞ்ச லெவலில் சீக்கிரம் வந்துருங்க. ஸோ கடைசி பெட்டிங்க, இதோட நிறைய உடையுது நம்மளோட அன்பாக்சிங். ஸோ டியூஸ்டே ஆஃபர் இன்னையோட க்ளோஸ். ஸோ இதோட க்ளோஸ். சரிங்களா? ஸோ இனிமேல் அடுத்து வருது, பட் இருந்தாலும் சொல்ல வேண்டாம், என்ன ஸ்டாக் நான் சொல்ல மாட்டேன், சஸ்பென்ஸ். ஸோ இது வந்து நார்மல் கோல்டுங்க. ஸோ நார்மல் கோல்டு காலி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் இந்த கடையில். ஸோ 2 கடையில் காலி ஆயிடுச்சு. ஸோ கோல்டு எல்லாமே பீஸ் வெறும் 5 ரூபா தான். ஜோடியை வெறும் 10 ரூபாய்க்கு தரப்போம். சரிங்களா? ஜோடி வெறும் 10 ரூபா. முடிஞ்ச லெவலில் சீக்கிரம் வந்து வாங்கிக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்க, அதே கோல்டு. ஸோ வந்திருக்கு, நிறைய வந்திருக்கு. ஸோ அதே கோல்டு தான். இது பேர் கோல்டு பெட்டி. சரிங்களா? ஃபுல்லாக கோல்டு தான். ஸோ ஏகப்பட்ட ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. முடிஞ்ச லெவலில் ஆனால் சீக்கிரம் வந்து வாங்க பாருங்க. ஸோ கலெக்ஷன் கடை காலியாயிரும். நாளைக்கு இன்னுமே ஸ்டாக் வருது. முடிஞ்ச லெவலில் சீக்கிரம் வந்துருங்க. ஸோ திருநெல்வேலியில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஃபிஷ் வளர்க்குறவங்க இருந்தாங்கன்னா உடனே இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ அடுத்து ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் லைக் பண்ணதான் இதே வேறு அடுத்த ஆஃபர்ஸ் வந்துட்டே இருக்கும். அப்புறம் நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ பார்த்துட்டு
ரொம்ப லேட்டாக பார்த்துட்டு நான் வரேன் ப்ரோ, எனக்கு வந்து ஸ்டாக் ஸ்கிப் ஆகிடுது, நான் வரதுலேயே ஸ்டாக் வித்துருது அப்படின்னு கஷ்டப்பட்டீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே ஒரு 10 குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், எதில் பிடிக்கிறதோ ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு குரூப்பில் சேர்ந்தால் போதும், 10 குரூப்லேயும் சேர வேண்டாம். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பை. பார்த்தீங்கன்னா சரவணா சொல்கிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு சிக்னல் வந்து வரும். ஸோ அதில் வந்து குளோனிக்கு போகிற ரோடு வந்து ஒன்று போங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க இடத்த. ஸோ ஏன்னா நீங்கள் யார்ட்டையும் கேட்டு வர வேண்டாம். ஸோ அப்படியே அந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே வந்துடுங்க. ஸோ அதுலேருந்து ஃபஸ்ட்டு ரைட் எடுக்கணுங்க. நம்ம பழைய கடலாம் இருந்தது அந்த சைடு தான். ஸோ அப்படியே அப்படியே நேராக வந்துகிட்டே இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரைட்டு, சரிங்களா? அந்த ரைட்டு பேர் வந்து போர்டு வந்து போட்டிருக்கோம், தொம்மை மைக்கேல்புரம்னு அந்த ப்ளூ கலர் போர்டு வந்துருக்கும். ஸோ அதுக்குள்ளே நேராக வாங்க, சரிங்களா? ஸோ நல்லா பார்த்துக்கோங்க இடத்த. ஸோ நேராக வந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னாலே இந்த போர்டை வந்து நீங்கள் பார்த்துடலாம். ஸோ அதுலேருந்து ரைட் எடுக்கிறீங்க. ஸோ அந்த ரைட்டில் வந்து நேராக போயிட்டே இருக்கிறீங்க. ஸோ எங்கேயுமே திரும்ப வேண்டாம், நேராக போகிறீங்க. ஸோ ஓகே, பாட்டிலாம் போகிறாங்க. ஓகே, இன்னும் கொஞ்சம் ஸ்பீட் பண்ணிடலாம். ஸோ அதிலேருந்து நேராக போகணும், லாஸ்ட் ரைட் எடுக்கணும், சரிங்களா? ஸோ லாஸ்ட் ரைட்டு நல்லா நான் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி லாஸ்ட் ரைட்டு ஒன்று வரும், பார்க்கிங் டைல்ஸ்லாம் போட்டு. ஸோ இதில் நேராக வந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஸோ மேலே வந்து அந்த ப்ளூ கலர் ஷெட்டு, ப்ளூ கலர் வீடு, ப்ளூ கலர் கம்பி எல்லாம் போட்டிருக்கோம். ஸோ இதில் வந்து அந்த கார் ஷெட் வழியாக நீங்கள் மேலே என்ட்ரன்ஸ் வர மாதிரி இருக்கும். But I'm so frustrated. Hello to my loneliness. I guess that ignorance is bliss. Take me back to before I knew. Rewind, take it out.